Hey guys and welcome back to my channel. So இந்த வீடியோ எதை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ட்ரிப் போயிருந்தோம். ஸோ கன்னியாகுமரி டு மணாலி வந்து பைக்கில் கிடையாது ட்ரெயினில் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ அதோட பட்ஜெட் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே கேட்ட ஒரு வீடியோ இது, எவ்வளோ ப்ரோ பட்ஜெட் ஆச்சு, பைக்கில் போகும்போது எவ்வளோ பட்ஜெட் சொன்னீங்க, ஸோ இப்போ எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ட்ரிப்பை பற்றி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ சும்மா போகிற ஒரு ட்ரிப்பு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரெயினில் இங்கேருந்து டெல்லி வரை போகிறோம். அதுக்கப்புறம் டெல்லியிலேருந்து மணாலி வரைக்கும் பஸ்ஸில், அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட 7-8 டேஸ் இருந்தோம். 8 டேஸ் இருந்துட்டு திருப்பி அதே மாதிரி மணாலி டு டெல்லி வந்து பஸ்ஸில் வந்தோம். டெல்லி டு சென்னை வந்தோம். சென்னை டு கன்னியாகுமரி வந்து ட்ரெயினில் வந்தோம். ஸோ இதுதான் பேசிக்கான இருக்கும். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு கரெக்டாக, நம்மளால் எவ்வளோ பட்ஜெட்டில் போயிட்டு வர முடியும், ஸோ மணாலி வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் போயிட்டு வர முடியும் இந்த வீடியோ. என்னோட கேலரி எடுத்துக்கிறேன். ஸோ கேலரி எடுத்துகிட்டு கேலரியில் தான் கரெக்டாக பிக் இருக்கும். அப்போது இந்த மூமெண்ட் கரெக்டாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்கும். அப்போ கரெக்டாக அதை பற்றி இங்கே ஒரு எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கன்னியாகுமரி டு டெல்லி வந்து ட்ரெயினில் போனோம். ஸோ கன்னியாகுமரி டு டெல்லிக்கு வந்து ட்ரெயின் வந்து 960 rupees டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. அதுக்கப்புறம் 960 rupees ப்ளஸ் உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் சேர்த்து வரும்போது ஒரு நாள் உங்களால் ரயில்வே ஃபுட் சாப்பிடவே முடியாது. ரயில்வே ஃபுட் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து, ஏன்னா அது கேவலமாக இருக்கும். ஸோ நாங்கள் நிறைய தமிழ் பீப்புள்ஸை வந்து ட்ரெயின்லேயே மீட் பண்ணோம். ஆனால் அந்த தமிழ் பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, வீட்டிலேருந்தே இந்த புளியோதரை, சப்பாத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். எவ்வளோ காசு இருந்தாலும் நீங்கள் ரயில்வே ஃபுட்டை வாயில் வைக்கவே முடியாது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் நாங்கள். படு கேவலமான ஃபுட்டு. அது வந்து இந்தியன் ரயில்வேஸில் தான் அப்படி இருக்கா, இல்லை நார்த் சைடில் ஃபுட்டே அப்படி தானா அப்படின்னு தெரியாது. பிகாஸ் நாங்கள் வந்து பைக்கில் போயிட்டு இருந்த போதும் நார்த் சைட்லேயே ஃபுட்டு வந்து இப்படி தான் இருக்கும், உப்பெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ ஐ டோன்ட் நோ, அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபுட்டு. கன்னியாகுமரி டு டெல்லி வரைக்கும் ட்ரெயினில் வந்து 960 rupees ப்ளஸ் ஃபுட்டு வந்து ஒரு நாளைக்கு 100 rupees வச்சு போட்டோம். ஸோ ஒரு நாள் நைட் இங்கே 720 ஏறணும். 720 ஏறிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரெயினில் தான், அதுக்கு அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ரெயினில் தான், அதுக்கு அடுத்த நாள் நைட்டு போய் டெல்லியில் ரீச் ஆகும். ஸோ கரெக்டாக வந்து ஒரு 1200 rupees பக்கத்தில் வந்துச்சு. நோட்ஸ் போட்டு வச்சுக்கேன். அப்புறம் டெல்லியில் போய் இறங்கினதுமே வந்து ஒரு கேபு பிடிச்சி நாங்கள் வந்து பஸ்ஸு நிப்பாட்டுற இடத்துக்கு போனோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 120 rupees ஆச்சு கரெக்டாக. ஸோ கேபு 120 rupees. ஓகே, அதுக்கப்புறம் அங்கேருந்து மஜ்னுக்கா டீலான்னு ஒரு இடத்துக்கு போனோம். ஸோ அந்த மஜ்னுக்கா டீலாலேருந்து மணாலி வரைக்கும் பஸ்ஸுக்கு 600 rupees கரெக்டாக. ஸோ இது வந்து பட்ஜெட்டில் நாங்கள் புக் பண்ணோம். ஸோ இது வந்து 900 rupees இருக்குது டிக்கெட், 1200 rupees இருக்குது. அது அந்த கம்ஃபர்ட் பொறுத்து மாறிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்டில் புக் பண்ணால் 1200 rupees. இது வந்து நீங்கள் பேக் சீட்டில் புக் பண்ணால் கம்ஃபர்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வண்டி தூக்கி போடும். லைக் வந்து மணாலி ரோட்ஸ் ஆர் நாட் ஸோ குட். ஸோ தூக்கி போடும், அது மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு அது போதும், ரீச் ஆனால் போதும். அதனால் 600 rupees கரெக்டாக அந்த டிக்கெட்டு. ஸோ பஸ்க்கு வந்து 600 rupees. அதுக்கப்புறம் மணாலி போய் ரீச் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 11:30 மாதிரி ரீச் ஆனோம். ரீச் ஆகிட்டு அங்கேருந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம். ஸோ ஒரு நாள் ஃபுட் எக்ஸ்பென்சஸ் வந்து எவ்வளோ வந்து நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். ஸோ 7 டேஸுக்கு நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணும்போது கரெக்டாக ஃபுட்டுக்கு எவ்வளோ ரூபா வந்துச்சுன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நாங்கள் கேபோ இல்லை ஆட்டோ எதுவுமே பிடிக்கல. ஸோ வந்து ஸ்டே வரைக்கும் நடந்து தான் போகணும். அது பக்கத்தில் தான், நாட் பிக் அன் இஷ்யூ. அப்போது பக்கத்தில் தான் நடந்தே போகிறோம். ஸோ கரெக்டாக வந்து ஸ்டேக்கு ஒரு நாள் வந்து 250 rupees செலவாச்சு. ஸோ நாங்கள் வந்து 7 days அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து 1750 rupees ஆச்சு. அப்போது ஸ்டேக்கு வந்து ஒரு ஆளுக்கு 1750 rupees. ஓகே, அப்போ 7 நாள் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். கரெக்டாக 1750 rupees ஆச்சு. ஸோ ஒரு நாள் ஃபுட்டு வந்து நாங்கள் வந்து நல்ல கம்மியான பட்ஜெட்டில் தான் போயிருந்தோம். அதனால் ஃபுட்டு வந்து ஒரு நாள் கிட்டத்தட்ட 200 rupees அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போது 7 டேஸுக்கு 200 rupeesனா 1400 rupees வரும். அப்போ ஃபுட்டுக்கு 1400 rupees. ஓகே, 7 நாளுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி ட்ரெயினில் வந்தது, அது வேறு ரெஸ்பான்ஸ், நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இது கரெக்டாக மணாலியில் இருந்த அவ்வளோ நாள் மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே மணாலியில் கேபோ இல்லை பைக் ரெண்டலோ எதுவுமே எடுக்கலை. ஃபுல்லாகவே வந்து நடந்து தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். அடிமாதேவி டெம்பிள் போனோம். ஸோ அதுக்கப்புறம் பர்ச்சேசஸ் எல்லாம் பண்ணோம். அது வேறு நம்ம சொந்த எக்ஸ்பென்சஸ். நீங்கள் வேணால் வாங்கலாம், இல்லைனா வாங்காமல் போகலாம். கம்மியாக வாங்கலாம், கூட வாங்கலாம். அது நம்ம பர்சனல் விஷயங்கள். ஸோ அது நம்ம எதுவும் பார்க்க முடியாது, அது உங்கள் விஷயம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஹம்தா பாஸ் போயிருந்தோம். அங்கே வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தோம், ஸ்கீயிங் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் டியூப் ஸ்லைடிங் பண்ணியிருந்தோம், சிப்லைன் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு எல்லாருக்குமே சேர்த்து வந்து அந்த ஸ்னோ ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இது பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் தெரியணும்னா நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம்
பண்ணல அப்படின்னு சொல்லி தெரியும்னா நீங்கள் வந்து முன்னாடி வந்து 3 vlog போட்டிருக்கேன். எப்படி போனோம், அங்கே என்னெல்லாம் பண்ணோம், எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், ஸ்டே பண்ணியிருந்த லிங்க்கு எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கோம். சரி, இதுக்கு முன்னாடி vlogல போட்டிருக்கோம். ஸோ அந்த vlog போய் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக கரெக்டாக புரியும். ஸோ கம்மிங் பேக் டு தி டாபிக், கரெக்டாக வந்து ஹம்தா பாஸ் போனோம். ஹம்தா பாஸ் போனதில் வண்டிக்கு இங்கே ஹம்தா பாஸ் நம்மளால் சும்மா போக முடியாது. பாஸ் எல்லாம் எடுத்து 4x4 மட்டும்தான் போகும். ஸோ அந்த 4x4க்கு 5 பேருக்கு வந்து 4500 rupees கொடுத்தோம். அப்போது 4500 டிவைட் பை 5னா அப்போ ஒரு ஆளுக்கு 900 rupees அந்த வண்டியில் போகிறதுக்கு. ஆனால் அந்த 900 rupees வந்து கண்டிப்பாக ஒர்த் இட், அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சு அந்த 900 rupees. அதுக்கப்புறம் வந்து ஹம்தா பாஸ் போயிட்டு அங்கே அந்த ஸ்னோ ட்ரெஸ்ஸு பூட்டு இதெல்லாம் வந்து ரெண்டலுக்கு வாங்கியிருந்தோம். அந்த அந்த ட்ரெஸ்ஸு வந்து ரெண்டலுக்கு வாங்கிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டலுக்கு வந்து 200 rupees சொன்னாங்க. அதை நாங்கள் 150 rupeesக்கு மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து 4 இது வச்சுருந்தாங்க, ஐ மீன் 4 அட்வென்ச்சர்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் இக்ளூ மட்டும் எடுக்கலை. இக்ளூன்னா அந்த ஸ்னோவில் செஞ்சுருக்க வீடு, அதுக்குள்ளே வந்து நம்மளால் கொஞ்சம் நேரம் இந்த ஸ்டே எல்லாம் பண்ணி ஃபுட்டெல்லாம் தருவாங்க. ஸோ அது மட்டும் நாங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக போவதுனால ஸோ 5 பீப்புள்ஸ்க்கு வந்து கரெக்டாக எவ்வளோ ரூபா கேட்டாங்கன்னா அந்த ஸ்னோ ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஆக்டிவிட்டீஸ் 3 ஆக்டிவிட்டீஸ், ஜிப்லைன், ஸ்கீயிங், அதுக்கப்புறம் வந்து அந்த டியூப் ஸ்லைடிங், இது 3மே சேர்த்து வந்து கரெக்டாக 4000 rupees கேட்டாங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து 4000 rupees. அது ஒரு பேக்கேஜ் மாதிரி தான் வரும். நீங்கள் கீழேருந்தே அதை கேட்டு தான் மேலே விடுவாங்க. முன்னாடி வீடியோ பார்த்தா தெரியும். அப்போது அந்த இதுக்கு வந்து 4000 rupees கரெக்டாக. அப்போது கரெக்டாக 5 பேருக்கு டிவைட் பண்ணும்போது ஒரு ஆளுக்கு வந்து 800 rupees வந்துச்சு. ஆனால் கன்ஃபார்ம் இது இந்த அந்த 4x4 கொடுத்த 900ம் அந்த ஹம்தா பாஸில் அந்த அட்வென்ச்சர்ஸுக்கு வேண்டி கொடுத்த அந்த 800ம் வந்து பக்கா ஒர்த்து, கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் நாங்கள் 7 நாளுக்கு அப்புறம் அங்கேருந்து மணாலிலேருந்து கிளம்பி வந்து கரெக்டாக டெல்லி வந்தோம். மணாலி டு டெல்லி வந்து திருப்பி அதே மாதிரி பஸ்ஸில் தான் வந்தோம். மணாலி டு டெல்லி பஸ் வந்து 600 rupees தான் as usual. போகும்போது இருந்தால் அதே தான் நாங்கள் வந்து திருப்பி வரும்போது புக் பண்ணோம், 600 rupees. அதுக்கப்புறம் டெல்லி டு சென்னை வந்து அரௌண்ட் 850 rupees சம்திங் நம்ம வந்துச்சு டிக்கெட்டு. ஸோ இவ்வளோ தான் கரெக்டாக நாங்கள் போயிட்டு வந்த எக்ஸ்பென்ஸ் தான். ஸோ இப்போ இதில் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். ஸோ கால்குலேட்டர் எடுத்துகிட்டு கரெக்டாக எல்லாமே போட்டு வைப்பேன். 8 கரெக்டாக வந்து ஒரு ஆளுக்கு 8370 rupees வந்துருக்கு. ஸோ கரெக்டாக நாங்கள் வந்து ட்ராவலில் இருந்த டைம் வந்து 13 daysன்னு நினைக்கிறேன். ஆமாம், 13 days வந்து கரெக்டாக ட்ராவலில் இருந்தோம். ஸோ 13 days ஸ்னோஃபாலு, அதுக்கப்புறம் இவ்வளோ அட்வென்ச்சரு, அதுக்கப்புறம் சுற்றுனது, சாப்பாடு, ஸ்டே எல்லாமே சேர்த்து வந்து கரெக்டாக 8370 rupees தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் எங்களோட பட்ஜெட்டு. கரெக்டாக அது கொஞ்சம் முன்ன பின்னேன்னு இருக்கும். லைக் நாங்கள் வந்து கொஞ்ச நாள் சாப்பிட்டது வந்து அப்படி கொஞ்சம் இதாக சாப்பிட்டோம், கொஞ்ச நாள் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு தான் வரும். ஸோ கரெக்டாக வந்து 8370 rupees வந்துருக்கு. ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருக்காவது மணாலி போகணுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.